हाई फ्रेंड्स प्रीवियस वीडियो कंप्यूटर कम्युनिकेशन एरर डिटेक्शन एंड करेक्शन इंट्रोडक्शन पार्ट पातम ओके कंटिन्यूशन चेकसम ओके व्हाट इज चेकसम चेकसम इज बेस्ड ऑन द कॉन्सेप्ट ऑफ रिडंडेंसी ओके चेकसम चेकसम जनरेटना पाकनो चेकसम जनरेट पड़ोना डेटा वो ईक्वल सेगमेंट ऑफ एन बिट्स डिवाइड पड़नों एंड देन डिवाइड पड़े वन कॉम्प्लीमेंट अरिथमेटिक वन कॉम्प्लीमेंट पड़ी अंद इत वन कॉम्प्लीमेंट पड़ी अंबदा डेटा पाती एन बिट लांगा ओके अदांग चेकसम जनरेटर सब डिवाइड्स अ डेटा यूनिट इनटू ईक्वल सेगमेंट्स ऑफ एन बिट्स दि सेगमेंट्स आर एडेड यूजिंग वन कॉम्प्लीमेंटिक अरिथमेटिक इन सच अ वे दैट The total bit is also n bit long. Okay. The total sum of is then complemented and appended to the end of the origin data unit as redundancy bit called checksum field. Okay, engla. Idu nama enna nengra oru chinna example paatha purinju poyirum. Okay, engla. Okay. The checksum field is transmitted along with the data segments oda checksum field vandu transmit aagum okay la checksum checker appna the receiver adds all the data segments with the checksum field and complement the sum idha dhaan pathinga appna checksum checker okay or example paapom idha paathu therinji porom adhaavadhu suppose the following block of 16 bits is to be sent 101 010 01 and 00111 001 okay we can write the first data segment as given and the second data segment we just add in the two segments so 1 1 1 plus 1 0 remainder 1 and then we appending we getting the sum of the two segment of data units then checksum is nothing but the complement of the sum the data which we get by adding the two segment of data units is complemented the sum is complemented that is the complement of sum which is the complement of 111 00010 then the checksum will be 00011101 then the sending data will be along with the first data of segment second data of segment and the third data which is the checksum complement of the sum okay so ipo vandha data vandha nam anuchaachu so nam receive panna data vandha correct ah iruka கரெக்டாக இருக்கா நார்மலாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறப்பனா முதல்ல வந்து கொடுத்துருக்க டேட்டா வந்து எடுத்துக்கிறோம் எது எதை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேட்டா யூனிட்ஸ் தென் செகண்ட் டேட்டா யூனிட்ஸ் அதுக்கப்புறம் நம்ம கிடச்சிருக்க செக் சம் இது காம்ப்ளிமெண்ட் ஆஃப் த சம் அதே மூணு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா எழுதிக்கிறோம் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டேட்டா செகண்ட் டேட்டா அண்ட் தென் செக் சம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா எல்லாமே ஒன்று கிடைக்கும் ஓகேங்களா ஒன்றுன்னு தான் வரும் ஏதாவது ஃபர்ஸ்ட் டேட்டா செகண்ட் டேட்டா அண்ட் தென் செக்ஸம் செக்ஸம் இஸ் நத்திங் பட் த காம்ப்ளிமெண்ட் ஆஃப் தி சம் விச் வி கெட் பை ஆடிங் ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் அண்ட் செகண்ட் செக்மெண்ட் அண்ட் வி ஆஃபர் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஓகே அண்ட் ஆன் காம்ப்ளிமெண்டிங் த ரிசீவர் வி கெட் ஆல் ஆர் ஜீரோஸ் ஓகே அதாவது எல்லாமே ஜீரோவாக இருக்கும் காம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஸோ அப்போ தான் கரெக்டுன்னு சொல்கிறாங்க அதாவது ஜீரோ மீன்ஸ் த ரிசீவ்டு பேட்டர்ன் இஸ் ஓகே ஓகேங்களா ஜீரோன்னு என்ன பொறுத்தப்போனா ரிசீவ் பேட்டர்ன் வந்து ஓகேன்னு அர்த்தம் ஓகேங்களா ஓகே இதுதான் பார்த்திங்க அப்படின்னா செக்ஸம் ஜென்ரேட்டர் அப்படின்னு சொல்லுவோம் தென் எரர் கரெக்ஷன் விச் இஸ் ரிடன்சி பிட்ஸ் டு கால்குலேட் த நம்பர் ஆஃப் ரிடன்சி பிட்ஸ் ஆர் ரெக்வயர்ட் டு கரெக்ட் த கிவன் நம்பர் ஆஃப் டேட்டா பிட்ஸ் எம் அதுக்கு தான் வந்து ரிடன்சி பிட் வந்து எரர் கரெக்ஷன் யூஸ் பண்ணுறாங்க ஓகே ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதில் ஏ ரிலேஷன்ஷிப் பிட்வீன் எம் அண்ட் ஆர் ஷுட் பி ஃபவுண்ட் The result on the result is code as m plus r. Redundancy bits are calculated using the mathematical formula. The formula is very important. 2 power r greater than or equal to m plus r plus 1, which is the formula used for calculating the redundancy bits. Okay, which is the redundancy bit formula. 2 power r greater than or equal to m plus r plus 1. Okay. Then we can see about the Hamming code format. This is a general format of Hamming code, which is used in the problems. Okay, it is a generally a 12-bit, 11-bit data. Okay, we just take the redundancy bit as 2 power 0 1 2, which is the R is the redundancy bits. D is nothing but the R is called as a redundancy bit.
okay. Okay, and then D is nothing but the data units which is given. Okay. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் வச்சு பார்க்கலாம், ஹேமிங் கோட் எப்படி ஜென்ரேட் பண்ணுறங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் வச்சு பார்க்கலாம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து ஒரு ஃபார்மெட் இருக்குது, அந்த R1, R2, R3 ரிடன்சி பிட்டு, நாலு ரிடன்சி பிட்டுக்கு வந்து ஒரு ஒரு ஃபார்மெட் இருக்குது. அதாவது R1 வந்து பார்த்திங்க அப்படின்னா 1, 3, 5, 7, 9, 11 மட்டும்தான் டேட்டா வந்து எடுத்துப்பாங்க. அதே மாதிரி R2க்கு வந்து 2, 3, 6, 7, 10, 11 தான் டேட்டா வந்து எடுத்துப்போம் சம் பண்ணுறதுக்கு. R3 வந்து 4, 5, 6, 7, R4 வந்து 8, 9, 10, 11. ஓகேவா? ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா, ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் வந்து பார்க்கலாம். ஓகே, தி க்வெஸ்சன் டு திஸ் ப்ராப்ளம் இஸ் தி சென்டர் சென்ஸ் த ஃபாலோயிங் டேட்டா. சென்ட் பண்ண டேட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100001001, அந்த ரிசீவர் டேட்டா இஸ் 100001001. இந்த டேட்டா ரெடி அனலைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து 7th பிட் வந்து எரராக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். என்ன மெத்தட் அப்படின்னா ஹேமிங் கோட் யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி R1, R2, R3, R4 ரிடன்சி பிட்டுக்கு ஒரு ஃபார்மெட் இருக்குது. ஸோ அதை மட்டும் தான் எடுத்துப்போம். R1க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1, 3, 5, 7, 9, 11 இதை மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 1 கிடைக்குது. அதே மாதிரி R2க்கு 2, 3, 6, 7, 10, 11 அதை ஆட் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 கிடைக்குது. ஸோ அதே மாதிரி ரிடன்சி பிட் 3rd 1 4, 5, 6, 7 இதை ஆட் பண்ணும்போது 1 கிடைக்குது. தென் ரிடன்சி பிட் 4th 1 8, 9, 10, 11 விச் இஸ் 0. ஸோ இதை வந்து 0, 1, 1 இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட பைனரி ஃபார்மெட் டெசிமல் ஃபார்மெட் வந்து 7. ஸோ 7th பிட்டு தான் எரர்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, த பிட் இந்த பொசிஷன் 7 இஸ் எரர். ஆஃப்டர் திஸ் எரர் கரெக்ஷன் ஒரிஜினல் டேட்டா இஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 100001001, விச் இஸ் 7th பிட் எரர் வந்து கரெக்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 1 சேஞ்ச் பண்ணி திருப்பி சென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா, ஓகே. இதுதான் பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு ஹேமிங் கோடுக்கு எக்ஸாம்பிள். ஓகேங்களா, ஓகே. நம்ம இந்த ரெண்டு பார்ட் வீடியோவில் நம்ம வந்து எரர் டிடெக்ஷன் அண்ட் கரெக்ஷனோட ஃபார்மெட் வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா, ஓகே. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் டாபிக் தான். ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் புக்ஸ் ரெஃபர் பண்ணால் கரெக்டாக இருக்கும். தேங்க்யூ.